ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு மை கார்டன். இன்றைக்கி நம்ம எந்த செடியை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு ஃபர்ன் வெரைட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபர்ன் பார்த்திங்கன்னா ஸ்வாட் ஃபர்ன் அப்படி சொல்லுவாங்க. இன்னும் நிறையா பேரில் இது வரும். எப்படி சொல்கிறாங்கன்னா லேடி ஃபர்ன்னு சொல்லுவாங்க, ஆஸ்டைல் ஃபர்ன் அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி நிறையா பேரில் இருக்கும். இந்த ஃபர்னில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10,500 வெரைட்டிஸ்க்கு மேலே இருக்குது. சம் ஆஃப் த வெரைட்டிஸ் இப்போ தான் வந்து ஒரு சில வெரைட்டிஸ் வந்து இந்த ஆர்னமெண்டல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஃபாரஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நிறையா வகையான ஃபர்ன்ஸ் இருக்கும். இந்த ஃபர்ன்ஸோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பர்ன்ஸ் வந்து பழுக்காது, காய் காய்க்காது, விதை எதுவுமே வராது. இது எப்படி பாலினேட் பண்ணும், எப்படி ரீப்ரொடக்டிவ் பண்ணுன்னா பை ஸ்போர்ஸ் அப்படின்னா வித்துக்கள். அதாவது இந்த காளான்லாம் எப்படி பண்ணுறாங்க, காளான் வித்துக்கள் வச்சு காளான் ஸ்போர்ஸ் அப்படின்றது தான். இதில் வந்து சீட் மாதிரி ஒன்று காற்றுல பரவி இது வளருது. இந்த ஃபர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா பேரசைட் மாதிரி, அதாவது ஒட்டுண்ணியாக கூட வளரும். இது ஒரு மரத்தோட பட்டைகளில் பிடிச்சி, இல்லை காஞ்சி போன இறந்து போன மரங்கள் அதில் கூட வளரும். ரொம்ப குளுமையான நம்ம சைடில் வந்து இந்த ஊட்டி கேரளா சைட்லாம் பார்த்திங்கன்னா செவுத்தில் கூட வளரும். அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சில இடம், இப்போ நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த மோட்ரு போடுவாங்கள்ல, மோட்ரு கொட்டா அந்த மாதிரி இடம் சொல்லுவாங்க. அங்கே வந்து கிணத்துல அது மாதிரி இடத்துல ஒரு சில இடத்துல பார்த்துருக்கலாம். இது ஸ்போர்ஸ் வந்து அப்படியே காற்றுல பரவும். அது காற்றுல பரவி இப்போ எங்கே அப்படியே செவுத்தில் இல்லை குளுமையான இடத்துல ஸ்டிக் ஆகிடுச்சுன்னா அப்படியே வந்து வளர ஆரம்பிச்சிடும். அதுதான் ஃபர்னு. இந்த ஃபர்னை என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு வாஸ்குலர் பண்டில் ஆஃப் பிளான்ட் அப்படி சொல்லுவாங்க. வாஸ்குலர் பண்டுனா குழாய்கள். இதில் வந்து ஒரு டிஷ்யூ, இதோட இந்த பிளான்ட்டில் வந்து ஒரு டிஷ்யூ இருக்கும். அது ஒரு பண்டிலாக ஃபார்ம் ஆகிருக்கும். அது எதுக்குன்னா தண்ணியை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. அதாவது மரத்தில் ஒட்டி வளருது அப்படின்னா அந்த அட்மாஸ்பியரில் இருக்க வாட்டரை வந்து ப்ராசஸ் பண்ணி இதை எடுத்துக்கும். அது வாஸ்குலர் பண்டில். அது குழாய்கள், தமிழில் வந்து ரத்த குழாய்கள். அந்த வாஸ்குலர் சொன்னால் ரத்த குழாய், அது மாதிரி குழாய்கள் வந்து இதில் இருக்கும். இதோட லீவ்ஸை வந்து என்ன பேர் சொல்லுவாங்கன்னா மெகா பில்லிஸ் அப்படி சொல்லுவாங்க. பில்லிஸ் அப்படின்னு மெகா பில்லிஸ்னால் இது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும், மெகா பில்லிஸ் அப்படி சொல்லுவாங்க. இன்னும் வந்து மைக்ரோ பில்லிஸ்னு இருக்குது. மைக்ரோ பில்லிஸ்னால் சின்ன இலை, அதாவது மாசஸ் பாசை வெரைட்டி, அதில் வந்து என்னென்னா மைக்ரோ பில்லிஸ் அப்படி சொல்லுவாங்க. இந்த ஃபோனை வந்து மெகா பில்லிஸ் அப்படி சொல்லுவாங்க. அடுத்து இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து எப்படின்னா, இந்த பிளான்ட்டோட லீஃபுக்கு கீழே வரும். நான் காட்டுறேன் நான். அது எப்படி சொல்லுவாங்கன்னா 2 டைப்பாக பிரிப்பாங்க. இதோட லீவ்ஸை பார்த்திங்கன்னா ஸ்போரோஃபில்லி, ரோப்போஃபில்லி அப்படின்ற பிரிப்பாங்க. ஸ்போரோஃபில்லி அப்படின்றது பார்த்திங்கன்னா இது பார்த்தா தெரியும். இந்த லீஃபோட பேக் சைடை பார்த்திங்கன்னா சின்ன டாட்ஸாக வரும். இது ஸ்போரோஃபில்லி. இதில் தான் வந்து இதோட ஸ்போர்ஸ் இதில் ஃபார்ம் ஆகி அது வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அடுத்து இந்த லீவ்ஸோட பார்த்திங்கன்னா இதில் கீழே எதுவுமே இருக்காது. இதுதான் வந்து இன்னொரு டைப்பு. அது என்ன சொல்லுவாங்கன்னா ரோப்போஃபில்லஸ் அப்படி சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா இதில் எதுவுமே இருக்காது. அதாவது இதுதான் இதோட ஃபீமேல் பார்ட் மாதிரி. இந்த லீவ்ஸ் வந்து ஃபீமேல் பார்ட் மாதிரி, இந்த லீஃப் வந்து மேல் பார்ட் மாதிரி. இதில் எதுவுமே வராது. இதில் வந்து அப்படியே ஸ்போர்ஸ் வந்து காற்றுல பரவுது வெடிச்சு அப்படியே. இந்த ஃபர்ன் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 360 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியிலேருந்தே இது வந்து நம்ம உலகத்தில் இருக்குது. அப்போத்தில் இந்த புதைப்படிமம் ஃபாசில்ஸ் அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த டைனோசர் காலத்துலேருந்து. அப்போல்லாம் வந்து இப்போ எப்படி பிளான்ட்டோட ரெஸ்பிரேட்டரி வேறு மாதிரி இருக்கும், இதோட வளர்கிற முறை, இதோட தண்ணி எப்படி எடுத்து இன்டேக்கு அதெல்லாம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதான் அந்த மாதிரி பரிணாமங்கள் அப்போலேருந்தே இருக்கிறதுனால இது வந்து இது எப்படின்னா அந்த வாஸ்குலர் பண்டில் அது வழியாக தான் இது தண்ணியை சேகரிச்சிக்கும். மற்றபடி இந்த ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணுறதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஐட்னா. அப்புறம் வந்து பிளான்ஸ் எல்லாம் CO2 எடுத்து வளருது. ஆனால் வந்து இதெல்லாம் நான் எப்படி சொல்கிறேன், CO2 மட்டும் இல்லாமல் நிறையா கெமிக்கல்ஸ், நம்ம அட்மாஸ்பியரில் கெமிக்கல்ஸை நிறையா அப்சர்வ் பண்ணிக்கும். அது மாதிரி நிறையா விஷயத்த இது வந்து ஒரு ஏர் பியூரிஃபையர் பிளான்ட்டாக கூட வீட்டில் வச்சுப்பாங்க. மோஸ்ட்லி இப்படி எப்படின்னா இன்டோரில் வைக்கிறதுக்கு நல்லா சூட் ஆகும். இன்டோர்னால் கொஞ்சம் பிரைட்டான சன்லைட் இருக்கணும். இப்போ பாத்ரூமில் வந்து இப்போ இந்த பாத்ரூமில் நமக்கு வந்து பிளான்ட் வைக்கணும், அதுமாதிரி நல்ல பெரிய நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குன்னா அது மாதிரி வந்து ஃபர்ன்ஸ் வெரைட்டிஸை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வைக்கலாம். அது கொஞ்சம் சில்லுன்னு இருக்க இடத்த வந்து நல்லா விரும்புவது. இதில் இருக்க அந்த 10,500 வெரைட்டிக்கு மேலே இருக்க ஒரு வெரைட்டியும் எப்படி சொல்கிறது, கீழே கிரவுண்டில் படர்ற ஃபர்ன்ஸ் வெரைட்டியும் இருக்குது. 60லேருந்து 70 அடி ஹைட்டு வளரக்கூடிய ஃபர்ன்ஸ் இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் நம்ம இந்த வீட்டுக்குன்னு கேப்டிவிட்டியில் ஒரு சில வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்கன்னா ஒரு 500 to 600 ஸ்பீஷீஸ் தான் இருக்கும். இதில் வந்து பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபர்ன் அப்படின்ற வெரைட்டிஸ் எப்படி இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம அப்படியே ஸ்டிக் பண்ணி வைப்பாங்க. அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நார் பந்து, தேங்காய் நார் பந்துலாம் அதை ஸ்டிக் பண்ணி வச்சா அப்படியே பால் மாதிரி வளரும். நம்ம நிறைய வெளியூர்களில் வந்து இது மாதிரி எக்ஸிபிஷன் வைக்கிறாங்க, பிளான்ஸ் எக்ஸிபிஷனு, ஷோஸ் அது மாதிரி இருந்தாங்கன்னா அந்த மாதிரி இந்த பேர்ட் நெஸ்ட் ஃபர்ன்ஸை பார்க்கலாம். கேரளா சைட்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபர்ன்ஸ் வந்து நிறைய இடத்துல கிடைக்கும்.
அப்புறம் இது வளரும்போது பார்த்தீங்கன்னா இது மாதிரி சின்ன ரோல்ஸாக தான் வரும். அது எப்படி சொல்கிறதோ வளருது இது மாதிரி சின்ன ரோல்ஸாக தான் வரும். இது அப்படியே வளர்ந்து வந்து இது அப்படியே பெருசாக விரிஞ்சு வரும். இது மாதிரி சுருளாக வந்து தான் இது அப்படியே வளரும். ஒரு சில இடத்துல வந்து ஃபர்ன்ஸை வந்து நிறையா விதத்தில் யூஸ் பண்ணுறாங்க. ஃபுட்டுக்காக ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பயோ மெடிசன் அதில் கூட இந்த ஃபர்னோட வெரைட்டிஸ் வந்து யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் மெயினாக ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் தான். இது வந்து இந்த ஃபர்னை பற்றி சொல்லிக்கிட்டே போனால் நான் பெரிய வீடியோ கூட மேக் பண்ணலாம். இதோட கேரக்டர்ஸ் எல்லாம் போனால் அவ்வளோ தூரம் இருக்குது. இது சொல்ல போனால் இதோட டாக்ஸானமி, நோன் ஸ்பீஷியஸ், அன்னோன் ஸ்பீஷியஸ், இல்லை அது எந்த மாதிரி இடத்துல போனால் அப்படின்னு நிறையா சொல்லிக்கிட்டே போனால். அடுத்து இதோட நம்ம சாயில் காம்போசிஷன் பார்த்திங்கன்னா இதோட சாயிலில் வந்து அதாவது ட்ரீயோட பார்க்கு, இந்த பட்டைகள், அப்புறம் வந்து நம்ம சைடில் வந்து மல்லாட்டை தோல், கொக்கோபீட்டு, இது மாதிரி நிறையா ஆர்கானிக் மேன்யூர் இருக்கணும். அதை தான் சக்தி இழுத்து நல்லா வளரக்கூடியது. கொஞ்சம் நல்லா பிரைட்டான ஏரியாவில் வச்சோன்னா, அதாவது ஷேடான பிரைட்டான ஏரியா அது மாதிரி வச்சோன்னா ரொம்ப அழகாக வளரும். இது ப்ரொபகேட் பண்ணுறது பார்த்திங்கன்னா இது அப்படியே நம்ம எடுத்து பிரித்து வச்சா கூட வளர்ந்துடும். இப்படிலாம் நமக்கே இது வந்து இந்த ஸ்போர்ஸ் வந்து எங்கேயாவது போய் வளரும். நம்ம வைக்க முடியாது. இந்த ஸ்போர்ஸ் எடுத்து நம்ம கலெக்ட் பண்ணியும் வைக்க முடியாது. அது எங்கேயாவது காற்றுல வந்து இதை செடி வச்சுருக்கோம் பக்கத்தில் எங்கேயாவது நல்லா ஈரமான இடம், செவுறு, இந்த மாதிரி மரத்துலேருந்து அதுவே பிடிச்சி வளரும். அதை எடுத்து நம்ம மண்ணில் வச்சா கூட நல்லா வளர்ந்துடும். இது பார்த்திங்கன்னா எங்கிட்ட வந்து ஒரு 1.5 இயர்ஸுக்கு மேலே ஆகுது. நல்லா பெரிய ஃபர்னாக தான் இருக்குது. இதில் இன்னும் மினியேச்சர் இதை விட சின்னது ஒன்று வச்சுருந்தேன். அது வந்து இறந்துச்சு, என்ன காரணம்னு தெரில. அவ்வளோதான் காய்ஸ், ஃபர்ன்ஸ்.